ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு நம்ம ஊர் டெக். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு பிசி அசம்பிள் டீட்டெயில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஒரு 10,000 ரூபாய்க்கு வந்து பிசி அசம்பிள் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். அதுக்கு வந்து என்னென்ன ப்ராடக்ட் இதெல்லாம் யூஸ் பண்ண போகிறாங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தால் இருக்க பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா? ஓகேவா? நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் மாதிரி போட்டிருக்கிறேன். அதாவது 10,000 ருபீஸ்க்கு வந்து என்னென்ன ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ண போகிறோன்னு. ஓகே மக்களே, இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிசிக்கு வந்து எது முக்கியம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ப்ராசஸர் தான். இப்போ 10,000 ரூபாய்க்குள்ளே வந்து என்னடா ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ண போகிறோம், அது வந்து ஓரளவுக்கு வந்து நமக்கு வந்து யூஸ் பண்ணுற அளவுக்குனாச்சும் வேகம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக 10,000 ருபீஸ்க்குள்ளே நீங்கள் பிசி பில்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து i3யில் 3420 மாடலுங்கிற ப்ராசஸர் வந்து யூஸ் பண்ணலாம். இதோட கோர் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 கோரில் வந்து வேலை செய்யுது. அதோட த்ரெட் பார்த்தீங்கன்னா 4. ஓகேவா? இதோட கிளாக் ஸ்பீடு வந்து 3.4 GHz. இதோட சாக்கெட் மாடல் பார்த்தீங்கன்னா LGA 1155 மதர் போர்டுக்கு எல்லாமே செட் ஆகும். இந்த ப்ராசஸர் வந்து உங்களுக்கு வந்து பேசிக்கான ஒர்க் எல்லாமே நீட்டாக வந்து வேலை செய்யும். ரொம்ப நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஃபோட்டோஷாப்பு இதெல்லாம் போட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து லேக் அடிக்கும். அது வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் வந்து போடுற பட்ஜெட்டே 10,000னால நீங்கள் வந்து இந்த ப்ராசஸர் வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இன்னமும் ப்ராசஸரை வந்து டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இதோட ஜென்ரேஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா i3யில் வந்து 3rd ஜென்ரேஷன். ஓகேவா? அது 3rd ஜென்ரேஷன் வந்து 3240. இதோட கோர் வந்து 2ம் த்ரெட் வந்து பார்த்தீங்கன்னா 4. இந்த இதில் வந்து இது வந்து ஒர்க் பண்ணுது. இதோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 3.4 GHz. இதுக்கான மதர் போர்டு வந்து எது சூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா மதர் போர்டு வந்து இந்த மதர் போர்டு வந்து நீங்கள் எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து இந்த மதர் போர்டை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. ஓகேவா? அதாவது ஜெப்ரானிக்ஸில் H61 மதர் போர்டு தாங்க. இது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி செக்மெண்ட் மதர் போர்டுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் த பீப்புள்ஸ் வந்து கம்மி பட்ஜெட்டுக்கு வந்து இந்த மதர் போர்டு தான் சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மி பட்ஜெட்டுக்கே இவங்க வந்து எல்லா இதுவுமே தராங்க. இதோட சாக்கெட் மாடல் பார்த்தீங்கன்னா LGA 1155 ப்ராசஸர் எல்லாமே இதில் வந்து செட் ஆகும். இது மெமரி வந்து பார்த்தீங்கன்னா 2 ஸ்லாட் கொடுத்துருக்குறாங்க. அது வந்து DDR3 மெமரி. அதே மாதிரி இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா மைக்ரோ ATX. அதே மாதிரி இதில் என்னென்ன இது HDMI போட்டு வந்து இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பாக்ஸ்க்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து குயிக் ஸ்பெசிஃபிகேஷன் மாதிரி தந்திருக்காங்க பார்த்தீங்களா? H61 சிப் செட்டு 5.1 ஆடியோ. அதே மாதிரி சேட்டா போர்ட் வந்து 4 இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து 2 ரேம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்னென்ன ஃப்ரீக்வன்சியில் நம்ம வந்து ரேம் வந்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 1066, 1333, 1600 ஃப்ரீக்வன்சியில் வந்து நீங்கள் வந்து ரேம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதாங்க ப்ராசஸர் மதர் போர்டு. நெக்ஸ்ட் வாங்க நம்ம ரேம் பார்க்கலாம். ஓகேவா? அப்போ நான் ரேம் வந்து எது நீங்கள் போடலான்னு பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் வந்து 4 GB போட்டுக்கலாம். மாடல் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹைனிக்ஸ் DDR3 ரேம். ஏன்னா மதர் போர்டு வந்து DDR3 தான். நீங்கள் வந்து DDR3 தான் யூஸ் பண்ண முடியும். அதே நீங்கள் வந்து மெமரி கிளாக் வந்து அந்த மதர் போர்டு H61 மதர் போர்டுக்கு 1600 தான் அதிகம்னா நீங்கள் வந்து நீங்களும் 1600 சூஸ் பண்ணிக்கலாம். மெமரி டைப் வந்து DDR3. ஓகேவா? நான் இதில் சொல்லியிருக்க கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹைனிக்ஸ். ஓகேவா? நீங்களும் இதை விட கம்மியாக இருந்தாலும் அந்த கம்பெனி வாங்கி பார்த்துக்கோங்க. இதுவும் ஒரு நல்ல கம்பெனி தான். அதனால தான் உங்களுக்கு வந்து 10,000 ருபீஸ்க்குள்ளே நான் வந்து பெஸ்ட்டான கம்பெனி எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியங்க. அதாவது ஒரு சிஸ்டம்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து நார்மல் ஹார்ட் டிஸ்க் போடுறதோட இப்போ எல்லாமே SSD மாறிடுச்சு. அது இப்போ SSDயோட அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா M.1 SSD வந்து வந்திருக்கு. ஆனால் நீங்கள் வந்து பட்ஜெட் செக்மெண்ட்டில் போகிறனால உங்களுக்கு வந்து M.2 ஸ்லாட் வந்து இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் வந்து நார்மலாக 2.5 இன்ச் SSDயை சூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் ரொம்ப மோசமான பர்ஃபார்மன்ஸ்லாம் தராது. இதுவும் உங்களுக்கு வந்து நல்ல வேகம் உங்களுக்கு வந்து தரும். ஓகேவா? நான் இதில் வந்து சூஸ் பண்ணுற கம்பெனி என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரூஷியல். நீங்கள் 120 GB வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதோட மாடல் வந்து இன்டர்ஃபேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் வந்து சேட்டா இன்டர்ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த தான் அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா SMPS. ஓகேவா? நீங்கள் வந்து ஒரு பவர் சப்ளை இல்லாமல் நீங்கள் வந்து எந்த கம்ப்யூட்டருமே வேலை செய்யாது. அதனால் வந்து SMPS வந்து நீங்கள் வந்து காஸ்ட்லியாக போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து 3000 வரும். ஓகேவா? நீங்கள் வந்து 10,000 கீழே பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு பிசி வந்து பில்ட் பண்ணலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணலாம். அதுக்கான SMPS எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஓரளவுக்கு 450 வாட்டில் நீங்கள் போட்டிங்கனாலே போதும். இதுவே ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு தாங்கும். நான் சூஸ் பண்ணுற கம்பெனி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ். ஓகேவா? இதில் வந்து 2 சேட்டா கேபிள் தந்திருப்பாங்க. அதே மாதிரி 24 பின் ஒன்று தந்திருப்பாங்க. பவர் அவுட்புட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 450 வாட்டு. இதோட மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் 450 வாட் PSU. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேபினெட் தாங்க. கேபினெட் வந்து நீங்கள் வந்து காஸ்ட்லியாக போடனாலும் போடலாம், கம்மி காசில் போடுறதுனால நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட்டான கேபினெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் 183B மிட் டவர் கேபினெட். இதோட பிராண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெப்ரானிக்ஸு. அதே மாதிரி இதில் எந்த மதர் போர்டு வந்து கரெக்டாக சப்போர்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோ ATX இருக்குது பார்த்தீங்களா?
அந்த மதர் போர்டு வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து செட் ஆகும். இது எல்லாமே ரேஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 இல்லைனா 11,000 இந்த ரேஞ்சில் தாங்க வரும். இதை ஓவரால் வந்து என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கிறேன்னு சொல்கிறேன்னு பாருங்கள். ப்ராசஸர் வந்து பார்த்தீங்கன்னா i3யில் 3rd ஜென்ரேஷன் ப்ராசஸர் யூஸ் பண்ணியிருக்கோம். மதர் போர்டு வந்து H61 மதர் போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். நெக்ஸ்ட்டு ரேம் பார்த்தீங்கன்னா 4GB DDR3 ரேம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். 1600 ஃப்ரீக்வன்சியில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். SSD ஹார்ட் டிஸ்க் பார்த்தீங்கன்னா 120GB க்ரூசியல் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். பவர் சப்ளை இப்போ 450 வாட் நார்மல் பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கோம். கேபினெட் வந்து உங்கள் சாய்ஸ் தாங்க. நீங்கள் வந்து ஹை அமௌண்ட் போட்டு நல்லதாக வாங்கி போட்டிங்கனாலும் சரி, எனக்கு வந்து லோ இதில் இருந்தாலே போதும், நல்லதாக இருந்தால் போதும், இந்த ஜெப்ரானிக்ஸ் மாடலே போடலாம். ஓகே கைஸ், இது பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் ஓவராலாக இந்த ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 11,000 அதுக்குள்ளே வந்து அடங்கிடும். ஒரு 11,000 12,000க்கு வந்து பிசி பில்ட் பண்ணலாமா, பேசிக்கான பிசி பில்ட் பண்ணலாமா கண்டிப்பாக பண்ணலாம். இதில் நீங்கள் ப்ரௌசிங்கு கடைக்கு இதெல்லாமே போட்டுக்கலாம். நீங்கள் எடிட்டிங்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் தாங்காது. நீங்கள் எதிர்பார்க்குற பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக தராது. ஒரு பேசிக் ஆஃபீஸ் யூஸு அதே மாதிரி ப்ரௌசிங் மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிசி நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஒரு 10,000 ரூபீஸ்க்கு வந்து பெஸ்ட்டு பிசியாக இருக்கும். ஓகேவா கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. இதில் எதுவும் உங்களுக்கு டவுட்டு எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோ வந்து பார்க்கணுமா கண்டிப்பாக நம்ம ஊர் டெக்குங்கிற சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் யாரோ 10,000 ரூபீஸில் வந்து பிசி பில் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இதை வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. பாய் மக்களே.